हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि भरि वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा हरे Hare कृष्णा Krishna, कृष्ण Hare Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Rama Hare Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Rama Hare Rama, Hare, Hare Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna, Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare, Hare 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 Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Hare Krishna, Hare, Hare Hare Hare, Rama, Hare Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Rama Hare Rama, Hare. Hare Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय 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 अद्वैत चंद्र जय भक्त गौर वृंद, भक्त, जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय श्री नित्य चैतन्य चैतन्य जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय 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 अद्वैत जय चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त, वृंद, हरे कृष्णा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय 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 अद्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंद. वृंद. हरे कृष्णा यस प्रभु நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் Today is which one, Mataji? 26 39 Mataji, 39. 39. Hare Krishna Mataji, Pranam Mataji. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா பிரபு 26 எடுங்க ஸ்லோகம் படிக்க வேணாம் குயிக்கா நான் சம்மரைஸ் பண்ணிடுறேன் ஏன்னா தட்ஸ் நாட் கான் ஆன் ரெக்கார்டிங் ஆமா 39. பட் நேத்து நம்ம Good. 26 இருந்து படிச்சோம்ல ஒரு 4-5 மிட் இருக்கும் Recording only. அதனால 26 அந்த டெக்ஸ்ட் only you can share so that just looking at the text I'll explain so the continuity will be there and we can do from 39. Okay, Mataji. மத்தாஜி நான் 10:50க்கு லீவ் ஆயிக்கிறேன் மத்தாஜி. Kuda Mataji, 11 maniki. ஹரே கிருஷ்ண மாதாஜி நானும் 10:50க்கு மாதாஜி. Yeah, okay. சாரி மாதாஜி. No problem. சரி. ஜஸ்ட் இது அந்த 13 இது போயிட்டு அது ஒண்டி காட்டுங்க பிரபு ஓகே ஓகே தட்ஸ் ஃபைன் ஸோ பேசிக்லி இது வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த பாலியா ஏஜ் வந்து அவர் ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் இருந்தாரு அதுல வந்து 24 இயர்ஸ் நெக்ஸ்ட் 24ல சன்னியாசம் எடுத்தாரு அந்த ஃபர்ஸ்ட் 24 தான் அந்திய லீலை அந்த செகண்ட் 24ல ஃபர்ஸ்ட் 6 இயர்ஸ் வந்து மத்திய லீலை ஸோ பேலன்ஸ் இருக்கிற 18 இயர்ஸ் வந்து அவர் வந்து அந்திய லீலை ஸோ அவரோட சைல்ட்ஹுட் வந்து என்ன சொல்லுவாங்க அந்த சின்ன வயதுன்றது குழந்தை பருவம் அதுக்கப்புறம் வந்து கதி அப்படின்னு சொல்றது என்னன்னா நம்ம படிப்போம் இல்லையா ஸ்டூடெண்ட் லைஃப் அதுல இருந்து கல்யாண வயசு வந்து பௌகண்டா அப்படின்ற வயசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏஜ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிருக்காங்க எஸ் ப்ரோ நெக்ஸ்ட் டெக்ஸ்ட் ஒண்டி காட்டுங்க சோ கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் எல்லாரையும் சாண்ட் பண்ண வச்சுட்டாரு சரிங்களா நெக்ஸ்ட் போயிடலாம் பிரபு நீங்க அந்த டெக்ஸ்ட் ஒண்டி காட்டினா கூட சோ அந்த ஏஜ்ல என்ன ஆகுதுன்னா அவர் ரொம்ப சீரியஸ் ஸ்டூடெண்ட் ஆயிட்டு அந்த ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் எல்லாத்துக்குமே சொல்ல ஆரம்பிச்சாரு இப்போ இன்னும் பக்தி என்ற மூடுக்கு வரல அவரு டிவோஷனல் சர்வீஸ்ன்றதுக்கு வந்து அந்த சன்னியாசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவரு ஹரிநாம் வாங்கின அப்புறம் தான் அவருக்கு பக்தி என்ற கான்செப்ட் பண்ணாரு அதுக்கு முன்னாடி வந்து மோர் சான்ஸ்கிரிட் வேஸ்ல சொல்ல ஆரம்பிச்சாரு ஹரே கிருஷ்ணா ஸோ பேசிக்லி அவர் லாஜிக் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார்
அதான் வியாக்காரா அப்படின்னா கிராமர். கிராமரை தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் இங்க வந்து நம்ம பகவத்கீதால 4 டைப் ஆஃப் பீப்புள் பார்த்தோம். அதாவது 4 ஏத்திஸ்ட், அதே மாதிரி 4 தீசிஸ்ட், அதாவது ஆண்டவனை விரும்புறாங்க, அர்த்தார்த்தி ஜிக்னாஷு ஞானி. அண்ட் 4 ஏத்திஸ்ட் என்னன்னா மூடா, நராதமனா, மாயா, பிரகிருத, ஞானா அப்படின்னு 4 கேட்டகரி நம்ம பார்த்தோம். பகவத்கீதால வேதேஷ்ட சர்வே ரகமேவ வேதியோ வேதாந்த கிருத் விதே விதேவ சாவம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கிருஷ்ணர் தான் எல்லாம் வேதங்களில் பேசுறதும் அதோட டெபினிஷனும் அதோட எண்ட் ரிசல்ட் எல்லாமே கிருஷ்ணரா தான் இருக்கணும் அப்படின்றதுல. எஸ் பிரபு. ஸோ நம்ம பார்த்தோம் நவதீப் வந்து மொத்தமே வந்து யாரெல்லாம் ஹரே கிருஷ்ணா யாரெல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு இருக்காரோ அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திர சொன்னாங்க. ஸோ திட்டத்திட்ட அந்த நவதீப்ல இவர் ஒண்டிதான் ரொம்ப இன்டெலிஜென்ட், வெரி ஹைலி எஜுகேட்டட் அன்றதை விட ஹைலி இன்டெலெக்சுவல் சான்ஸ்கிரிட் வாதியார். ஸோ எல்லாருமே அவர் ஸ்டூடெண்ட் தான். அதனால அந்த 9th தீப்ல நவதீப் பண்றது அக்பர் தீப், அங்கதான் போனோம். ஸோ இது எல்லாமே அவர் பண்ணாரு. நவவித பக்தியில நம்ம பார்த்தோம் கீர்த்தனம்ன்றது வந்து என்ன அப்படின்றதையும். சோ இதெல்லாம் தான் ஐ திங்க் முந்தானேத்தே இது படிச்சோம்னு நினைக்கிறேன். படிச்சிட்டோம் மாதாஜி. இன்னைக்கு 36 ரெக்கார்ட் பண்ணாருன்னு நினைக்கிறேன் மோகன்தாஸ் பிரபு. சரி, இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். ரெக்கார்ட் பண்ணி ஆல்ரெடி ஆல்சோ புட் இன் தி பிளேலிஸ்ட். நேத்து படிச்சது 4-5 தான். ஓகே பிரபு, ப்ரோசீட். அப்லோடட் ஆல்சோ. அதுக்கப்புறம் வந்து அவர் சான்ஸ்கிரிட் மூவ்மெண்ட் வந்து டே அண்ட் நைட் அண்ட் இதெல்லாம் வந்து ஸ்ரீவத்ச அங்கன் பிரபுவோட வீட்டுல நடந்துச்சு. இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் கிராமம் நகரம் வந்து அவர் வந்து என்ன பண்ணாரு, போயிட்டு அந்த ஸ்ரீ மகாமந்திராவை சாண்ட் பண்ண ஆரம்பிச்சார். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நவதீப் ஏரியால நம்ம சொன்ன 24 வருஷம் இருந்தப்போ அவர் வந்து எல்லாருமே சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கிறத அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. ஸோ லவ் ஆஃப் காட் அப்பவுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அவர் குழந்தையா இருக்கிற நாள்ல இருந்து. மொத்த 24 வந்து அக்செப்டிங் ரினௌன்ஸ்ட் ஆர்டர் வந்து என்னன்னா ஜெகநாத் பூரியில அவர் டிவோட்டிஸோட இருந்துட்டாரு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது சன்னியாசம் எடுத்தப்புறம் ஜெகநாத் பூரிக்கு போயிட்டாரு. பிருந்தாவன் போகணும் அப்படின்றது ஆசை. பட் அதுக்கப்புறம் வந்து 6 வருடம் வந்து ஜெகநாத் பூரியில இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் அதான் இத டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. அதாவது கன்னியாகுமரியில இருந்து எங்க பிருந்தாவன் எங்க இருக்கு, கன்னியாகுமரி ஃபுல்லா வந்து 6 வருஷம் வந்து சவுத் டூர் போனாரு. அப்போ எல்லாருக்கும் இத எல்லா இடத்துலயும் கொடுத்தாரு. இதுதான் நம்ம வந்து சைத்தன்யா பாதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் வந்து சன்னியாசி எடுத்த ரீசனே வந்து மொத்த 18 இயர்ஸ் தான் நான் சொன்ன மாதிரி அந்தியலீலை கணக்குல வரும். அங்க என்ன பண்ணாரு, 6 இயர்ஸ் ஆஃப் 18 இயர்ஸ் வந்து ஜெகநாத் பூரியிலே இருந்தார். ஸோ 6 இயர்ஸ் டூர் போனாரு, 6 இயர்ஸ் கண்டினியூஸா ஜெகநாத் பூரியிலே இருந்தாரு. ரெகுலர் கீர்த்தன் எல்லாம் பண்ணி சாண்டிங் எல்லாம் இது பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தோம். மொத்த 12 இயர்ஸ். ஸோ பேசிக்கலி 24ல 6 சவுத் டூர், 6 வந்து அவர் ஜெகநாத் பூரி. அந்த 12 இயர்ஸ்ல ஜெகநாத் பூரியில இருந்து எல்லாருக்கும் வந்து அந்த ரசம் எப்படி அந்த ரசா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இதுக்குதான் நான் டைம் லைன் வச்சிருக்கேன், நான் சொல்றேன்றது நம்ம அடுத்ததுல இருந்து படிக்கணும்னு நினைக்கிறேன். கரெக்டா இது படிக்கல? ஆமா மாதாஜி, இதுல இருந்து தான் படிக்கணும். இதுல இருந்து படிக்கலாம். 19ல இருந்து படிக்கணும். ரஹீல நீலாச்சலே பிரேமவத்சா ஷிக்கைல ஆஸ்வாதன Hare சாலே. Krishna. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. Dvadasa vatsara seva ragila nilachale prema vatsa sikha khaila asavadana chale. Translation: For the remaining 12 years he stayed in Jagannath Puri. He taught everyone how to taste the transcendental mellow ecstasy of love of Krishna by tasting himself. Purport: a person who is advanced in Krishna consciousness always feels a separation from Krishna because such a feeling of separation excels the feeling of meeting Krishna. Sri Chaitanya Mahaprabhu in his last 12 years of existence within this world at Jagannath Puri
taught the people of the world how, with a feeling of separation, one can develop his dormant love of Krishna. Such feelings of separation or meeting with Krishna are different stages of love of Godhead. These feelings develop in time when a person seriously engages in devotional service. The highest stage is called Prema Bhakti, but this stage is attained by executing Sadhana Bhakti. One should not try to elevate himself artificially to the stage of Prema Bhakti without seriously following the regulative principles of Sadhana Bhakti. Prema Bhakti is the stage of releasing, whereas Sadhana Bhakti is the stage of improving a devotional service. Sri Chaitanya Mahaprabhu taught this cult of devotional service in full detail by practical application in his own life. It is said, therefore, Apani Acharya Bhakti Sikkamu Sabare. Sri Chaitanya Mahaprabhu is Krishna himself and in the role of Krishna Bhakta, a devotee of Krishna. He instructed the entire world how one can execute devotional service and thus go back home, back to Godhead in due course of time. Hare Krishna. சைத்தன்யா மாப்ரபு கூட சாண்டிங் பண்ணாரு அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஏதோ ஒரு கான்வர்சேஷன்ல இஸ் மென்ஷன், நான் இன்னும் என்னோட ரவுண்ட்ஸ் முடிக்கல அப்படின்னு. ஸோ அதனால அவர் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவரது எடுக்க முடியாது, ஏன்னா அவர் டைரக்டாவே கிருஷ்ணர்னால பிரேம பக்தியில இருந்து ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா நம்ம எல்லாம் வந்து நிறைய பேர் இப்போ ஒரு என்னோட லாஸ்ட் டைம் சொல்லிட்டு இருந்தேன், என் ஃப்ரெண்டு ஒரு கிளாஸ் நார்த்ல எடுக்கச்சே வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் சொன்னாரு உத்தமாதிகாரி வந்து டிஃபரன்ஸ் பார்க்க மாட்டாரு இல்லையா? கரெக்ட். உத்தமாதிகாரி டிஃபரன்ஸ் பார்க்க பார்த்தாருன்னா மத்தியானம் ஆமா பார்ப்பாங்க. இங்க வந்து நியோஃபைட்டு. ஆனா அவர் சொன்னது வந்து, அவர் சொன்ன இந்த மாதிரி நான் வந்து நியோஃபைட்டு தான், கனிஷ்ட அதிகாரினா சரி ஓகே. இப்போ நான் மத்தியம அதிகாரியில இருக்கேன், இப்போ நான் உத்தமதிகாரி வந்து சொல்லி கொடுக்கலாமே. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டா, எப்படி எடுக்கிறது இந்த மாதிரினா எப்படி சொல்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நீ வந்து எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவலா எக்ஸாம்பிள் கொடுக்காத, நீ என்ன சொல்லணும், நீ வந்து சிஇஓ ஆகணும்னு ஆசைப்படுற, தப்பு இல்லை. மேனேஜரா இப்போ இருந்தா சிஏக்கு ட்ரை பண்ணணும், ஓகே. அப்புறம் பியூனா இருக்காங்க. இப்போ பியூன் வந்து சிஇஓ ஆகலாமா? ஆகலாம், ஆனா டைம் ஆகும், ரைட்? இன்னைக்கு பியூனா இருந்துட்டு சிஇஓ லீவ் போட்டாரு அப்படின்றதாலயோ, பியூனுக்கு பிடிக்குதுன்றதாலயோ நான் மேனேஜர் இன்னைக்கு நான் சிஇஓன்னு சொன்னா யாராவது ஒத்துப்பாங்களா? இல்ல, அப்படி காமெடியா இருக்கும்ல. ஆனா சிஇஓ வந்து மேனேஜர் லீவ் போட்டாரு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சொல்லலாம், நான் இன்னைக்கு வந்து மேனேஜர் போஸ்ட் எடுக்கிறேமா, சிஏ நான் மேனேஜர் லீவு. இல்ல பியூனோட போஸ்ட் கூட எடுக்கலாம். அவர் சொல்லலாம், நான் தான் சிஇஓ, நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு காஃபி டீ வேணும்னா நானே கொண்டு வந்து கொடுக்கலான்னு. ஏன்னா அவருக்கு அந்த ரைட் இருக்கு இறங்குறதுக்கு. நம்மளுக்கு ஏறதுக்கு ரைட் இல்லை, ஏன்னா நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னு. அவனா ஐயோ எனக்கு ஸ்ட்ரைக்கே ஆகலையா அப்படின்னு. நானே சரி நான் டைப் பண்ணி அனுப்புறேன், நான் ஐயோ நாள் 2 வேலை பண்ண முடியாது, நான் எப்படி சொல்லி கொடுத்துட்டு பார்ப்பேன்னு. ஸோ நானே எப்பெல்லாம் டென்ஷன் ஆகுதோ அப்போ ஹோல்ல போடுன்னு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த சேலஞ்சிங் ஆட்டிடியூட் ஒரு 50%, இன்னொரு டைம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இன்னொரு ப்ராப்ளம். இவர் வந்து சேலஞ்சிங் ஆட்டிடியூடானு கூட எனக்கு தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி ஃபீல் பண்ணிச்சுட்டேன்னா, புரியல. அதாவது கான்செப்ட்ல ரொம்ப லோ. எப்பவுமே சொல்லுவாங்க மேதாவியும் அடிமுட்டாலும் ஒரே கிரவுண்டு. அந்த மாதிரி ரொம்ப மேதாவி அப்படின்னு நினைக்கிறதும் இது. ப்ராப்ளம் என்னன்னா, அடிமுட்டால் நான் மேதாவின்னு நினைக்கிறாங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனை, சால்வே பண்ண முடியாது. அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இருக்கிறதுலயே பிரச்சனை வந்து சைக்காட்ரிஸ்ட்க்கு. ஏன்னா மற்ற நோய் எல்லாம் சொல்லிடுவாங்க, டாக்டர் எனக்கு இங்க வலிக்குது, எனக்கு இங்க வலிக்குது, எனக்கு தலைவலி எல்லாம். நான் பைத்தியம்னு எவனுமே சொல்ல மாட்டான், சொல்றவன் பைத்தியம் இல்லை. ஆனா முக்கால்வாசி பேர் வந்து ஐயோ எனக்கு மைண்ட்ல ப்ராப்ளம் பண்றவங்க நார்மலா ஏதோ கொஞ்சம் தலைவலி கொஞ்சம் டென்ஷன். அதனாலதான் சைக்காட்ரி ப்ராப்ளம் மாதிரி. எதுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம தப்போ உணரவே மாட்டோம். அது நம்ம எந்த லெவல்ல இருக்கோம்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து எந்த லெவல் போக முடியும்னு தெரியும். நான் தான் வேர்ல்ட்லயே ஃபாஸ்டஸ்ட் ரன்னர் நினைச்சேன்னா நம்ம ட்ரையே பண்ண மாட்டோம். ஐயோ இல்ல நான் வந்து நம்பர் 5ல இருக்கேன் அப்படின்னா 4 டார்கெட் அப்படின்றது நமக்கு தெரியும். இது வந்து இதேதான் சொல்றாங்க. ஸோ பிரேம பக்திக்கு போனோம்னா சாதன பக்தி வந்து நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. रात्रि दिवेश कृष्णा विरह स्फुरयना उन्मादेर चेष्टा करे प्रलाप वचना. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. रात्रि दिवेश कृष्ण विरह स्फुरण उन्मादेर चेष्टा करे प्रलाप वचना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இரவு பகலாக கிருஷ்ண விரகத்தை உணர்ந்தார். இப்பிரிவின் அறிகுறிகளை வெளிப்படுத்திய அவர் சற்றும் இடைவிடாத ஒரு பைத்தியக்காரனை போல் அழுது கொண்டும் இடையிடையே பிதற்றி கொண்டும் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டே அண்ட் நைட் என்ன பண்ணாரு? ராத்திரி ஹரே கிருஷ்ண மாதாஜி. விராஸ்பூரான அப்படின்னா ராத்திரியும் நைட்டும் அவர் என்னன்னா அந்த விப்ரலம்ப பாவத்தை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரால் இருக்கவே முடியல, அந்த லெவலுக்கு அவரோட பாவம் ஃபீலிங் வந்துச்சு.
அதனால வந்து அவர் அழுது புலம்பி ஆரம்பிச்சாரு. இதுதான் வந்து ஹையஸ்ட் பாவா அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட். ஸ்ரீ ராதரா பிரலாபாயை சே உத்தவ தர்ஷன்யா சேயி மாதா உன்மாதா பிரலாபகாரே ராத்ரி தீனயே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதகர பிரலபாயாச்சே உத்தவ தர்ஷன சீமதே உன்மதே பிரலாபகரே ரத்தே தைனா. Translation. Srimati Radharani talked incontinently when she met Uddhava, so also Sri Chaitanya Mahaprabhu released both day and night such ecstatic talk in the mood of Srimati Radharani perspective. In this connection, one should refer to Srimati Radharani's soliloquy after meeting Uddhava in Vrindavana. Sri Chaitanya Mahaprabhu presented a similar picture of such ecstatics, imaginary talking, full of jealousy and madness, sympathy maybe neglected by Krishna. Srimati Radharani criticizing a bumblebee talked just like a mad woman. Sri Chaitanya Mahaprabhu in the last days of his pastimes exhibited all the symptoms of such ecstasy. In this connection, one should refer to the 4th chapter of the Adi Leela, verse 107 and 108. Hare Krishna Mataji. Hare Krishna. So what happens is ஸ்ரீமதி ராதாராணி பத்தி ராதாராணியை வந்து தனியா உத்தவா மீட் பண்ணாரு. இன்கன்சிஸ்டன்டி அப்படின்னா ஒரு இப்ப நான் பேசுறது வந்து இப்ப நான் இதை பேசிட்டு இருக்கேன், திடீர்னு நான் வந்து சம்மந்தமே இல்லாம நான் வந்து ஏதோ நான் போன ஃபாரின் ட்ரிப் லிங்க் இருக்கணும் பேசிட்டு, அதுக்கப்புறம் நிதானமா வந்து சம்மந்தமே இல்லாம நான் இன்னைக்கு சமைச்சேன் மாதாஜி, நான் சமைக்கிறச்சே வந்து ஆனியன் போடல மாதாஜி, ஏன்னா ரொம்ப நாளா நான் ஆனியனே சாப்பிடல. அதுக்கப்புறம் திடீர்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டு மாதாஜி ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா நேற்று வந்து ஒரு ட்ரைனிங் இருந்துச்சு, அங்க நான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் முக்கியமான விஷயம், ராதாராணி என்ன புரியவே இல்லையா, உங்க இங்க பேசுறது அங்க போசுறது எல்லாம் பேசலாம், பட் எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணாம ராதாராணி வந்து புலம்பி எடுத்துட்டாங்களாம். அந்த புலம்பி எடுக்கிறதுக்கு வந்து அந்த நேச்சர் இருக்கு இல்லையா, தபடபடன்னு புலம்புறது, அந்த நேச்சர் வந்து எதுக்கோசம் அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பொறாமை, கோவம் எல்லாமே எதனால வருதுன்னா கிருஷ்ணர் வந்து விட்டு போயிட்டாங்கன்ற அந்த பொசசிவ் நேச்சர்னால. ஸோ நம்ம இந்த காலத்துல வந்து பொசசிவ் நேச்சரை வந்து புரிஞ்சிக்கிறது இல்லை. பொசசிவ்ன்ற ஆக்சுவல் வேர்டு என்னன்னா இவங்க எனக்கு மட்டும் வேணும்ன்றது இல்லை, அது அந்த மாதிரி இப்ப மாறிட்டாங்க. ஆக்சுவலா என்னன்னா இவங்க எல்லாமே அவங்களோட நல்லது எல்லாமே அவங்கதான் பார்ப்பாங்க, அதுதான் பொசசிவ் நேச்சர்ன்றது. இப்போ வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவன் இவளோட பேசினானா நான் பொசசிவ், அவ இவனோட பேசினானா நான் பொசசிவ் அப்படின்னு பொறாமைக்கு டீசெண்டா கொடுக்குற வார்த்தை ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கச்சே இந்த விதமான எக்ஸ்டசி வந்து எப்படியெல்லாம் ராதாராணி காட்டினாங்களோ அதே எக்ஸ்டசி சைத்தன்யா மகாபிரபு காட்டினாரு. இதே வந்து மாதவேந்திர பூரியும் காட்டினாரு. இவங்க 3 பேரும் வந்து ரொம்ப எக்ஸால்டட்ல வருவாங்க அமாங் த பியூர் டிவோட்டீஸ்லயே. அஃப்கோர்ஸ் இங்க 2 பேரும் வந்து வேற கேட்டகரி, இவங்க வந்து சக்தி அண்ட் விஷ்ணு தத்துவங்கள், அண்ட் சைத்தன்ய மகாபிரபு டைரக்ட். பட் அந்த லைன் ஆஃப் பாவ ஹையஸ்ட் பிரேம பக்திக்கு அவங்க எக்ஸாம்பிள். எல்லாமே கிரேடேஷன் இருக்கு, பிரேம பக்தியிலும் கிரேடேஷன் இருக்கு, எந்த லெவல் அப்படின்னு, அதுல இங்க ரொம்ப ஹை அப்படின்னு. ஏன்னா கோபிகளும் பிரேம பக்தி தான், பட் அதுலயும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா. அது வித்யாபதி ஜெயதேவா சந்திதா ஷேர கீதா ஆஸ்வாதேன ராமானந்தா ஸ்வரூப சஹிதா. வித்யாபதி ஜெயதேவா சண்டிதாசேர கீத ஆஸ்வாதேன ராமானந்த ஸ்வரூப சகீத. வித்யாபதி ஜெயதேவர் மற்றும் சண்டிதாசரின் நூல்களை படிப்பது மகாபிரபுவின் வழக்கம். அவர்களது பாடல்களை தமது அந்தரங்க சேவர்களான ஸ்ரீ ராமானந்த ராயர் மற்றும் ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமியுடன்
இணைந்து அனுபவிப்பார். பொருளுரை. வித்யாபதி என்பவர் ராதாகிருஷ்ண லீலைகளை பற்றிய பாடல்களை எழுதிய பிரபலமான புலவர். அவர் பிராமண குடும்பத்தில் பிறந்து மிதிலாவில் வசித்தவர் ஆவார். அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அவதாரத்திற்கு சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சக ஆண்டின் 14வது நூற்றாண்டின் தொடக்கத்தில் ராஜா சிவசிம்ஹர் மற்றும் ராணி லட்சுமா தேவியின் ஆட்சி காலத்தில் தமது பாடல்களை இயற்றியதாக கணக்கிடப்படுகிறது. வித்யாபதியின் 12வது வம்சத்தினர் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். பகவான் கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றிய வித்யாபதியின் பாடல்கள் கிருஷ்ணருடைய பிரிவின் ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவ்வெல்லா பாடல்களையும் கிருஷ்ண விரக பாவத்திலிருந்து அனுபவித்தார். ஜெயதேவர் சக ஆண்டின் 11 அல்லது 12வது நூற்றாண்டில் வங்காள மகாராஜர் லக்ஷ்மண சேனரின் ஆட்சி காலத்தில் பிறந்தவர். இவரது தந்தையின் பெயர் போஜதேவர், தாய் வாமாதேவி. வங்காளத்தின் அப்போதைய தலைநகரமாக இருந்த நவ்தீப்பில் அவர் பல ஆண்டுகள் வசித்துள்ளார். அவருடைய பிறப்பிடம் பிர்பூம் மாவட்டத்தில் உள்ள கேந்து பில்வ கிராமமாகும். இருப்பினும் அதிகாரிகள் சிலரின் அபிப்பிராயத்தின்படி அவர் ஒரிசாவில் பிறந்ததாக கூறப்படுகிறது. வேறு சிலரோ அவர் தென்னிந்தியாவில் பிறந்ததாக கூறுகின்றனர். அவர் தமது வாழ்வின் இறுதி நாட்களை ஜெகநாதபுரியில் கழித்தார். அவருடைய பிரபல நூல்களில் ஒன்றான கீத கோவிந்த கிருஷ்ணருடைய பிரிவின் தெய்வீக ரச உணர்ச்சிகளை முழுமையாக கொண்டுள்ளது. ராச நடனத்திற்கு முன்பாக கோபியர்கள் கிருஷ்ணரின் பிரிவை உணர்ந்தனர். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் உணர்ச்சிகளை கீத கோவிந்த வெளிப்படுத்துகின்றது. பல்வேறு வைஷ்ணவர்கள் கீத கோவிந்தத்துக்கு விளக்க உரை எழுதியுள்ளனர். சண்டிதாசர் வங்காளத்தின் பிர்பூம் மாவட்டத்தில் உள்ள நானு என்னும் கிராமத்தில் பிறந்தவர். பிராமண குடும்பத்தில் பிறந்த இவரும் சகாப்த ஆண்டின் 14வது நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. சண்டிதாசரும் வித்யாபதியும் மிகச்சிறந்த நண்பர்கள் என்று சில அபிப்பிராயங்கள் உள்ளன. ஏனெனில் இவருடைய பாடல்களும் பிரிவின் தெய்வீக உணர்ச்சிகளை வெகுவாக வெளிப்படுத்துகின்றன. சண்டிதாசராலும் வித்யாபதியாலும் விவரிக்கப்பட்டுள்ள பாவ உணர்ச்சிகளை ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபுவினால் நேரில் வெளிப்படுத்தப்பட்டன. அவர் அவ்வெல்லா உணர்ச்சிகளையும் ஸ்ரீமதி ராதாராணியின் கதாபாத்திரத்தில் அனுபவித்தார். இதற்கு உகந்தார் போல ஸ்ரீ ராமானந்த ராயரும் ஸ்ரீ ஸ்வரூப தாமோதர கோசாமியும் அவரது சகாக்களாக இருந்தனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இந்த நெருங்கிய சேவகர்கள் மகாபிரபு தம்மை ராதாராணியாக உணர்ந்த லீலைகளில் அவருக்கு மிகவும் உதவினர். இது தொடர்பாக ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தெரிவிக்கும் கருத்து யாதெனில், வித்யாபதி, சண்டிதாசர் மற்றும் ஜெயதேவருடைய நூல்களின் அடிப்படையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் அனுபவிக்கப்பட்ட விரக உணர்ச்சிகள் முன்னேறிய ஆன்மீக உணர்வின் காரணத்தினால் மிக உயர்ந்த பக்குவ நிலையில் இருக்கும் பரம அம்சர்களான ஸ்ரீ ராமானந்த ராயர் மற்றும் ஸ்வரூப தாமோதரை போன்ற நபர்களுக்கு மட்டுமே உரியதாகும். அத்தகு விஷயங்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் செயல்களை நகல் செய்யும் சாதாரண மனிதர்களால் விவாதிக்கப்பட வேண்டியவை அன்று. உடலின் புலனுணர்ச்சிக்கு பின்னால் அலையக்கூடிய இறை உணர்வற்ற இலக்கியவாதிகளுக்கும் பௌதீக கவிதைகளை மிகவும் ரசித்து படிக்கும் மாணவர்களுக்கும் அத்தகு உயர்தர தெய்வீக இலக்கியத்தினை படிப்பதற்கான எந்த அவசியமும் இல்லை. புலன் நுகர்ச்சியின் பின்னால் இருப்பவர்கள் ராகானுக பக்தி தொண்டினை நகல் செய்ய முயலக்கூடாது. சண்டிதாசர், வித்யாபதி மற்றும் ஜெயதேவரின் பாடல்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தெய்வீக செயல்களை விளக்குகின்றன. இப்பாடல்களை பௌதீக ரீதியில் ஆய்வு செய்பவர்கள் பொதுமக்களை வெறும் பெண் பித்தர்களாக மாற்றுவதற்கே உதவுகின்றனர். இது உலகில் சமுதாய குற்றங்களுக்கும் நாஸ்திகத்திற்கும் மட்டுமே வழிவகுக்கின்றது. ராதாகிருஷ்ணரின் லீலைகளை ஒரு பௌதீகமான இளைஞனுக்கும் இளம் பெண்ணிற்கும் இடையிலான
செயல்களாக தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இளம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான பௌதீக காமத்தின் செயல்பாடுகள் மிகவும் வெறுக்கத்தக்கவை. எனவே உடல் உணர்வில் இருப்பவர்களும் புலர் இன்பத்தை விரும்புவர்களும் ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் தெய்வீக லீலைகளின் விவாதங்களில் பங்கு கொள்வது தடை செய்யப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இவங்க எழுதின புக்ஸ், சாங்ஸ் வெரி ஃபேமஸ். ஆனா இதெல்லாமே வந்து மாதுரிய லீலையிலேயே ஹையஸ்ட்ல இருக்கு. ஸோ ஒன்னொன்னா நம்ம போறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து வித்யாபதி என்றவர் யாரு? ஃபர்ஸ்ட் வந்து வித்யாபதி என்றவர் வந்து மித்திலி அப்படின்ற அந்த ஊர்ல இருக்கிறவர். அவர் ஒரு பிராமின் ஃபேமிலி. அவர் வந்து பாட்டு கம்போஸ் பண்ணுவாரு. அவர் வந்து கிங் வந்து சிவசிம்மா என்ற டைமும் குவீன் லக்ஷ்மி தேவி என்ற டைம்ல தான் அவர் வந்து அந்த பிறந்து அங்க இருந்தாரு. இது வந்து சைத்தன்யா வரத்துக்கு ஒரு 100 வருடங்கள் முன்னாடி. ஆனா என்னன்னா, அவரோட பாட்டுகள் எல்லாம் வந்து கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம், அவரோட செப்பரேஷன் விப்ரலம்ப பாவத்துல இருந்ததால இது ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாருன்னு. இது வந்து வித்யாபதி பத்தி. சரி, ஜெயதேவா யாரு அப்படின்னா, அவரும் அந்த மகாராஜா லக்ஷ்மணா சேனா அப்படின்னு பெங்கால்ல இருந்தாரு இல்லையா, அந்த டைம் இருந்தாரு. அவரோட அப்பா வந்து போஜதேவா அப்படின்னு, அம்மா வந்து வாம தேவி. அப்போ எங்கன்னா அவர் நவதீப்ல பெங்கால்ல தான் இருந்தாரு. பிர்பம் அப்படின்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அதாவது ஒரிசால இருந்தாலும் நிறைய பேர் வந்து சவுத் இந்தியால இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அதை பத்தி பேசினாங்க. கடைசியில வந்து அவர் ஜெகநாத் புரியில் தான் மானமானார், இறந்தார். கீதா கோவிந்த் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதினாரு. இது என்னன்னா, நம்ம பார்த்திருக்கோம்ல, கோபி கீத் படிக்கிறோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். நம்ம பாகவதம்ல இருக்கிற அந்த கான்செப்ட்ல தான் இதுவும் ஓடுது. அண்ட் இது வந்து விப்ரலம்ப பாவத்தை குறிக்கிறது. சந்தி தாசா அப்படின்றவர் வந்து நூரா அப்படின்ற அவர் இருக்கிற அதே பிர்பம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருந்தாரு. அவரும் பிராமண ஃபேமிலி. அவர் வந்து என்னன்னா, என்ன சொல்றாங்கன்னா, இந்த 2 பேரும் சந்திதாசா வித்யாபதி வந்து சம ஃப்ரெண்ட்ஸ். அதனால 2 பேரும் வந்து அந்த ஃபீலிங், அந்த பாவத்தை உணர்ந்து அவங்க 2 பேரும் வந்து எக்ஸிபிட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க 2 பேரும் என்னன்னா, இவங்க 2 பேரும் என்னெல்லாம் சொன்னாங்களோ, ரைட், அதாவது சைத்தன்யா வரத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கணும் ஒருத்தங்க பக்தி அப்படின்றாங்களோ அது எல்லாமே வந்து சைத்தன்யா பிரபு எக்ஸிபிட் பண்ணாரு. அப்புறம் வந்து அந்த ஸ்ரீமதி ராதாராணியோட ரோல், ரைட், அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க யாரோட எல்லாம் இருந்தாங்கன்றது, இதெல்லாம் யாரோட இவர் பாஸ்ட் டைம் பகிர்ந்து பாருன்னா, வெறும் ராமானந்த ராயன் ஸ்வரூப தாமோதர். ராமானந்த ராய் யாரு? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? இருக்கிறோம் மாதாஜி. அர்ஜுனா ராமானந்த ராய் யாரு? Arjuna and Sakhi Mataji. Ramananda Rai. Lalisha Saki, Ramananda Rai, and Ramananda Rai comes from a Sudra family, right? ஆனா அவர் வந்து அந்த மீன் பிரதாப் ராணா சிங்குக்கு, அதாவது பிரதாப் ருத்ரா இருக்காரு இல்லையா, அந்த ராஜாக்கு வந்து அவர் வந்து மீன் ஆளா இருக்காரு. அவரு ஸ்வரூப தாமோதர் யாரு? லலிதா சக்கி மத்தாஜி. லலிதா சக்கி. சோ இவங்க 2 பேர்கிட்ட தான் இவர் வந்து எல்லாம் இன்டிமேட் பாஸ்ட் டைம் சொல்றாங்க. ஏன்னா ராமானந்த ராய் வந்து அவ்வளோ எலிவேட்டட்னா, அவங்க டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி 10-11 வயசு பொண்ணுங்களுக்கு அவரே குளிப்பாட்டி மேக்கப் போடுவாரு. அந்த லெவலுக்கு அவர் பியூர். சைத்தன்யாவே சொல்றாரு, நானே அது பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் கெப்பாசிட்டி இல்லைன்னு அவர் டிவோட்டியை ஏத்தணும்னு, நான் கூட அந்த மாதிரி பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு அவர் வந்து பியூர் அப்படின்னு சொல்றாரு. பக்தி வேதாந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, அந்த விப்ரலம்ப பாவம் வந்து எப்படி சைத்தன்யா மகாபிரபு ரொம்ப வந்து நம்ம வித்யாபத்து இந்த 3 பேர்கிட்ட இருந்துதா அவர் வந்து கத்துக்கிட்டு இவங்க 2 பேர்கிட்ட எதுக்கு சொல்றாருன்னா, இவங்க 2 பேருமே வந்து பரமஹம்சா, ரொம்ப பர்ஃபெக்ட் ஸ்டேஜ், ரைட், ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ். இது வந்து நார்மலா ஒருத்தங்க கிட்ட பேசவும் கூடாது, பேசவும் முடியாது. ஏன்னா பேசினா என்ன ஆகும்னா, ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வந்து என்ன புரிஞ்சுப்பாங்கன்னா, இது அந்த பாவம் புரிஞ்சுக்காம இந்த கான்சியஸ்னஸும் இல்லாம ரொம்ப பாடிலி கான்சியஸ்ல ரிலேட் பண்ணுவாங்க, ரைட். அவர் வந்து ராதா ராணி கிட்ட திருட்டுத்தனமா அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி வேஷம் போட்டு போனாருன்னா சீ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இல்ல லவர்ஸ் என்ன நினைப்பாங்க, ஓ நம்மளும் அப்படி பண்ணலாம், தூண்டுதல் இருக்கும். அது வந்து அந்த பாவத்தை புரிஞ்சிக்கிறது முடியாதவங்க அப்படின்னு. இவங்க வந்து ராகானுகா அப்படின்வாங்க. அதாவது நம்ம என்னவா இருக்கணும்னா, நம்ம வந்து இந்த ராகானுகா இந்த பக்திகள் ரொம்ப அவங்களை இமிட்டேட் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணலாம், ரைட். இமிட்டேட்னா அவங்க பண்றது அப்படியே பண்றது, ஃபாலோன்னா அவங்க என்னெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்க கத்துக்கிட்டு அதுல ஃபில்டர் அடிக்கிறது. இப்போ சிலது என்என்டி பிரபு கூட பண்ணுவாராம், ஃப்ளோர்ல படுக்கிறது,
பச்சை தண்ணியில குடிக்கிறது. ஒரு நாள் 2 நாள் பண்ணலாம், 3ஆவது நாள் நம்மளுக்கு பெண்டு கைடிடும், ஏதாவது ஒண்ணு இடிக்கும். ரைட்? எல்லாம் பண்ண முடியும். மாதாஜி நானும் பண்றேன், இதெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன். பச்சை தண்ணியில குடிச்சிருக்கேன், ஃப்ளோர்ல படுத்திருக்கேன். பட் இதெல்லாம் வந்து என்னன்னா எந்த இடத்துல சஸ்டெயின் பண்ணுவேன்? சென்னையில முடியும். இதுவே நான் போய் டெல்லியில டிசம்பர்ல பண்ணேன்னா காலியிடும். ரைட்? ஸோ அதனால வந்து செட் ஆக எல்லா டைமும் பண்றது கன்சிஸ்டன்சி. எப்பமாவது ஒரு தடவை பண்றது வந்து நம்ம ட்ரை பண்றது. ஸோ இந்த 3 பேர் வந்து ஓட ஆக்டிவிட்டி எல்லாம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வந்து ரிவ்யூ, அதாவது இந்த முண்டேனா இந்த மனிதர்கள் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இவங்க பண்ணவே கூடாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து டோட்டலி நம்ம ஏத்திசம் பரப்புறவங்க தான் இப்படி. ஏன்னா இதை புரிஞ்சிக்காதவங்க இல்ல தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க என்னன்னா இந்த சின்ன பசங்க பொண்ணுங்க எல்லாம் அதை இமிடேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இமிடேட் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்றாங்க. ஸோ இந்த பாடிலி கான்சியஸ்ல நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நினைக்கிறதே தப்பு. இதெல்லாம் வந்து டிரான்சென்டென்டல் பாஸ் டைம்ஸ்னு. அண்ட் இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், இந்த கெலாட்டா நடக்கிறது, ராசா டான்ஸ் நடக்கிறச்சே கிருஷ்ணரோட வயது 8 இயர்ஸ், 8 வயசு. அப்போ அவங்க என்ன மைண்ட்ல இருக்காங்கன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோ நம்ம கிளாஸ் நிறுத்திக்கலாமா? இன்னைக்கு நம்ம மண்டே எடுத்துக்கலாமா? உங்களுக்கு ஓகே? ஓகே மாதாஜி. மாதாஜி மண்டே எப்ப மாதாஜி? காலையிலயா ஈவினிங்? டைம் மாறும். மண்டேயும் இதே டைம் தான். இதே டைம். ஆமா, மண்டே வந்து 17th ஆமா, அதுக்கு அடுத்த வாரம் தான் டைம் ஆகும். சரியா? வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனே வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மண்டே 10:30ங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா, இதே டைம் தான் மண்டே. ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.